கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என்னுடைய அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கும் கர்த்தர் நம்மோடு கூட இடைபடும்படியான ஒரு வேளை இது. தேங்க்யூ லார்ட். ஆத்துமாவே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. ஆத்துமாவே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. போற்றிடும் வானோர் பூதலத்துள்ளோ சாற்றுதற்கரிய தன்மையுள்ள. போற்றிடும் வானோர் பூதலத்துள்ளோ சாற்றுதற்கரிய தன்மையுள்ள. ஆத்துமாவே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. தலைமுறை தலைமுறை தாங்கும் வினோத உலகமும் தோன்றி ஒழியாது. ஆத்துமமே என் முழு உள்ளமே உன் ஆண்டவரை தொழுதேற்று இந்நாள் வரை அன்பு வைத்தாதரித்த உன் ஆண்டவரை தொழுதேற்று. உண்மையாகவே நம்முடைய ஆத்துமா தேவனை தொழுது அவர் செய்ததை நினைத்து அவருக்கு நன்றி சொல்லி அவரோடு கூட இணைந்திருக்கிற ஒரு ஆத்துமாவாய் இருக்க வேண்டும். அப்போஸ்தலர் 1வது அதிகாரம் 14வது வசனம் சொல்லுகிறது, அங்கே இவர்கள் எல்லோரும் ஒருமனப்பட்டு ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். ஒருமனப்பட்டு அவர்களுக்குள் இருந்தது ஒரு மனம். ஆதி அப்போஸ்தலர் காலத்தில் ஒவ்வொருவருக்குள்ளும் இணைந்திருந்தது ஒரு மனம். ஒரு மனம் நம்முடைய இருதயத்தை ஒன்றாய் இணைந்து தொழுது கொள்ள வைக்கிறது. ஒரு மனம் ஒரு நல்ல ஐக்கியத்தை கொடுக்கிறது. ஒரு மனதோடு ஒருத்தர் சோர்ந்து போனாலும் இன்னொருவர் ஒரு மனதோடு இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் ஜெபிக்கணும், இன்னும் காத்திருக்கணும் என்று சொல்லி ஜெபிக்கும் போது ஊக்கத்தோடு ஜெபித்தார்கள். நம்முடைய ஒரு மனதிற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒரு நல்ல ஒரு எக்ஸாம்பிள். ஆண்டவராகிய இயேசு பிதாவை நோக்கி ஊக்கமாக ஜெபித்ததை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு பிதாவிடத்திலே செல்வதற்கு முன்பாக தன்னுடைய இருதயத்திலிருந்து ஒரு பாரமான ஒரு ஜெபம் புறப்பட்டது. சீடர்கள் ஒருமனமாக ஜெபிக்க வேண்டும் என்று ஊக்கமாக ஜெபித்தார். அப்போ சபையில ஒரு மனம், குடும்பத்தில் ஒரு மனம், தேசத்தில் ஒரு மனம், உங்கள் சொந்த ஊரிலே ஒரு மனம், இதற்காக ஜெபிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து தன் சீஷர்களுக்காக ஜெபித்தார். அனைவரும் ஒற்றுமையாய் இருக்க வேண்டும், அனைவரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்று. யோவான் 17வது அதிகாரம் 21 23 வரை வாசிப்பீர்களே ஆனால், அவர்கள் எல்லோரும் ஒன்றாய் இருக்கவும் பிதாவே நீர் என்னிலையும் நான் உம்மிலையும் ஒன்றாய் இருக்கவும் வேண்டிக் கொள்கிறேன். நாம் ஒன்றாய் இருக்கிறது போல அவர்களும் ஒன்றாய் இருக்கும்படி நீர் எனக்கு தந்த மகிமையை நான் அவர்களுக்கு கொடுத்தேன் என்று இயேசு ஜெபித்தார். பிதாவே நம்ம 2 பேரும் நல்லா ஒரு மனமா இருக்கிற மாதிரி நீர் கொடுத்த மகிமையை அவங்களுக்கு கொடுத்து அவங்க ஒரு மனமா இருக்கணும்னு நான் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அன்பானவர்களே, ஒரு மனம்தான் தேவை. சபையில வேற்றுமைக்கு இடம் கிடையாது, கசப்புகளுக்கு இடம் கிடையாது, குடும்பத்திலே பிரிவுக்கு இடம் கிடையாது. ஒரு மனம், ஒரு மனம்தான் தெய்வ சித்தம். ஒரு மனம் இல்லாவிட்டால் தேவனால் கிரியை செய்ய முடியாது. இயேசுவின் இந்த ஜெபம், இந்த மன்றாட்டு
ஒரு பெரிய ஒருமைப்பாட்டை அவர்களுக்குள் ஏற்படுத்தியது. நான் பெரியவன், நான் சிறியவன் என்று சொல்லாதபடி, நான் திறமைசாலி என்று சொல்லாதபடி, நான் ஏன் சொல்கிறேன் என்றால் அவர்கள் அனைவரும் ஒருமனப்பட்டார்கள். அந்த மேல் வீட்டு அறையில அந்த அபிஷேகம் ஊற்றப்பட்டதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒருமனம். அன்பானவர்களே, ஏன் அற்புதம் இல்லை, ஏன் எழுப்புதல் இல்லை? ஒருமனம் இல்லாததே அதற்கு காரணம். ஏன் ஒருமனம் இல்லை? அன்பு இல்லை. அன்பு ரொம்ப குறையா இருக்கு. சபையில பிரிவு ஏன்? ஒருமனம் இல்லை. ஏன்? அன்பு இல்லை. பிரிவினையை பிசாசு கொண்டு வருகிறார். பிசாசு தன்னுடைய காரியங்களை வேறு பக்கம் திருப்புகிறார். சாத்தான் பல விதங்களில் கிரியை செய்து கொண்டிருக்கிறார். ஒவ்வொரு விசுவாசியும் ஒன்றுபட்டால் எத்தனை நன்மையா இருக்கும் தெரியுமா? ஒவ்வொரு விசுவாசியும் ஒரு மனமா வந்துட்டோம்னா, சபை ஒன்றுபட்டால் அவ்வளவு பெரிய ஆசீர்வாதம் இருக்கும் தேசத்துக்கு. அன்பானவர்களே, அன்பினால் நிரப்பப்பட ஊக்கமாக ஜெபித்தால் அது ரொம்ப சந்தோஷமான ஒரு காரியம். நமக்குள்ள அன்பா இருக்க, மற்றவர்களோடு அன்பாய் பழக, அன்போடு ஜெபிக்க, கைகோத்து ஜெபிக்க, தேவனோடு தோளுக்கு தோள் கொடுத்து ஒருமனமாய் ஊழியம் செய்ய, எவ்வளவு பெரிய காரியத்தை செய்ய வேண்டுமானாலும் ஒருமனமாய் செய்யும் போது பெரிய காரியம் நடக்கும். அன்பானவர்களே, அப்போஸ்தலர் 2:46 வேதம் சொல்லுகிறது, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவ ஆலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து வீடுதோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடு கபடம் இல்லாத இருதயத்தோடு போஜனம் பண்ணி தேவனை துதித்து ஜனங்களிடத்தில் தயவு பெற்றிருந்தார்கள். வீடுதோறும். அப்போ பாருங்களேன், அவர்கள் அந்த ஒரு மனதை கேட்டு தேவனை நோக்கி சத்தமிட்டு, கர்த்தாவே, நீர் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் அவைகளுள்ள எல்லாவற்றையும் உண்டாக்கின தேவனாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஒரு மனமா சத்தமிட்டு ஆண்டவர்கிட்ட கூப்பிடுறாங்க. அவர்கள் ஜெபம் பண்ணின போது அவர்கள் கூடி இருந்த இடம் அசைந்தது. அன்பானவர்களே, அவர்கள் எல்லோரும் பரிசுத்த ஆவியில் நிரப்பப்பட்டு தேவ வசனத்தை வாயிலிருந்து தைரியமாய் சொன்னார்கள். பரிசுத்த ஆவியில் நிரப்பப்பட்டு, அதாவது விசுவாசியாகிய திரளான கூட்டத்தார் ஒரே இருதயத்துல ஒருமனமாய் இருந்து இப்படியாய் அவர்கள் கூடி ஜெபித்தார்கள். அப்போஸ்தலர் 5:12 நீங்கள் பார்ப்பீர்களே ஆனால், அப்போஸ்தலருடைய கைகளினாலே அநேக அடையாளங்களும் அற்புதங்களும் ஜனங்களுக்காக செய்யப்பட்டது. அப்போ ஒரு மனதோடு ஜெபித்து அந்த வல்லமையில் நிறையும் போது அற்புத அடையாளங்கள் நம் மூலமாய் கர்த்தர் செய்கிறார். எல்லோரும் ஒருமனப்பட்டு சாலமோனுடைய மண்டபத்திலே கூடி இருக்கிறார்கள். அன்பானவர்களே, எந்த சபையாக இருந்தாலும் அங்குள்ள போதகர் விசுவாசிகளுக்குள்ளே ஒருமனப்பாட்டை ஏற்படுத்த வேண்டும். பிரிவினை இருந்தால் அதை சரிப்படுத்த வேண்டும். கசப்பு இருந்தால் அதை சரி செய்ய வேண்டும். அன்பானவர்களே, நான் விசேஷமாக ஜெபத்தில் அவர்கள் ஒருமனமாக ஊக்கமாக ஜெபிக்க வேண்டும். பிரிவினை வைத்துக்கொண்டு ஊழியம் செய்ய முடியாது. ஜெப குறிப்புகளை போதகர் விசுவாசிகளுக்கு கூறி அவர்கள் அனைவரையும் கைகோர்த்து நின்று ஜெபிக்க வைக்க வேண்டும். அப்படி பண்ணும்போது அதை பழக்க வேண்டும். விசுவாசிகளுக்குள்ளே ஒரு பழக்கம் உருவாகும், அன்பு உருவாகும். அப்பொழுது அந்த சபை மிக வேகமாக வளரும், தேசத்தில் எழுப்புதல் வரும். இரண்டாவது காரியமாக சபையார் என்ன செய்தார்கள்? சபையார் என்ன செய்யணும்? பேதுருவை ஏரோது ராஜா சிறையில் அடைத்து விட்டனர். சபையார் என்ன செய்தார்கள் என்று பார்த்தீர்களே ஆனால், எல்லாரும் ஒன்றாய் கை கோர்த்தார்கள். எல்லாரும் கை கோர்த்தாங்க. மிகவும் ஊக்கமாய் தேவனை நோக்கி ஜெபிக்கிறாங்க. மிகவும் கதறி ஜெபிக்கிறாங்க. ஒரு மன ஜெபமாக ஜெபிக்கிறாங்க. பேதுருவை எங்களுக்கு உயிரோட நீர் தரணும், பேதுருவை நீர் விடுதலை ஆக்கணும், இவரை அவங்க செய்ததுக்கு முன்னால அவரை விடுதலை ஆக்கணும் அப்படின்னு சொல்லி அவருடைய விடுதலைக்காக, பேதுருவின் விடுதலைக்காக எல்லாரும் திட்டமாக அறிந்து ஜெபிக்கிறார்கள். யாருமே சபையார் யாருமே ஏரோது இடத்துல போய் ஆள் அனுப்பி அங்க போய் கெஞ்சல, அவர்கிட்ட போய் தயவு செய்து விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்கல, மன்னிப்பு கேட்கவும் இல்லை. அவரை புகழ்ந்து பேசி இரக்கத்துக்காக நீங்கள மாதிரி யாருமே கிடையாது, தெரியாம தப்பு செஞ்சிட்டாருன்னு சொல்லி இரக்கம் கிடைக்கிறதுக்காக போய் கேட்கல. அப்போஸ்தலர் 12:5 வேதம் சொல்லுகிறது, பேதுரு சிறைச்சாலையில் இருக்கும் போது சபையார் அவனுக்காக ஊக்கமாக தேவனை நோக்கி ஜெபித்தார்கள். ஊக்கமாய் ஜெபித்தார், நிச்சயமாய் அற்புதம் நடக்கும்.
அவ்வளவுதான். இந்த உலகத்துல உடனே அந்த ஊக்கமான ஜபத்தை கேட்ட பரலோகம் தேவதூதன் இறங்கி வந்தான். பேதுருவை தட்டி எழுப்பினான். பேதுருவின் சங்கிலிகளை விழும்படி செய்தான். பேதுருவை விடுதலை பெற்றவனாக ஜபக்குழுவின் இடத்திற்கு கொண்டு வந்தான். பேதுருவும் ஜபக்குழுவில் இணைந்து கொண்டான். நான் சொல்றேன், இதுதான் கைகோர்த்து ஒருமனமாய் ஜெபிக்கிற ஜபத்தின் வல்லமை. இதை நாம் செய்ய வேண்டும். குடும்பமாய் ஒருமனமாய் கைகோர்த்து ஜெபிக்க வேண்டும். நான் என்ன சொல்கிறேன் என்றால், பிலிப்பு பட்டணத்திலே பவுலும் சீலாவும் சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்குள்ளாக ஒரு மனம் இருந்தது ரெண்டு பேருக்குள்ளேயும். அவங்க ஜெபிக்கும் போது பவுலும் சீலாவும் அந்த இடத்துல தூங்கிட்டு இருக்கல, ரெண்டு பேரும் அந்த சிறைச்சாலையை ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறாங்க. அவங்க பாடும்போது பவுல் தூங்கவும் இல்லை, ஒருத்தர் பாடும்போது இன்னொருத்தர் தூங்கல, ரெண்டு பேரும் ஒரு மனமா கர்த்தரை பாடி துதித்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. சிறைச்சாலை அதிர்ந்தது. கர்த்தரின் மகிமையான காரியங்களை கர்த்தர் செய்து முடித்தார். இதை கேட்கிற அன்பின் ஜனமே, இது கேட்பதற்காக மட்டுமல்ல, நம் வாழ்க்கையில கடைபிடிப்பதற்காக, எழுப்புதலுக்காக தேவ ஜனங்களுக்கு ஒருமனம் இருக்கிறதா? அந்த ஒருமனம் இல்லாவிட்டால் முதலாவது அந்த ஒருமனத்திற்காக செபியுங்கள். அந்த ஒருமனம் வரட்டும், அன்பு வரட்டும், குறை சொல்லுகிற ஆவிகள் விலகட்டும், பிரிவினை ஆவிகள் விலகட்டும். முதலாவது எழுப்புதலில் கர்த்தரோடு ஒருமனம் தேவையாய் இருக்கிறது. குடும்பத்தாரோடு இணைவதற்கு ஒருமனம் தேவையாய் இருக்கிறது. விசுவாசிகளோடு இணைவதற்கு ஒருமனப்பாடு தேவையாய் இருக்கிறது. அன்பானவர்களை, சபையாரோடு ஒருமனம் தேவையாய் இருக்கிறது. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்தருள்வார். இன்றைக்கு இந்த பிரசங்கத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், அறுப்பு மிகுதி, வேலையாட்கள் கொஞ்சமாய் இருக்கிறது. கர்த்தர் அங்கலாய்த்து கொண்டிருக்கிறார். எவ்வளவு அறுவடைக்கு ஆட்கள் இருக்கிறாங்க, வேலை ஆட்கள். நீங்க ஒருவரோடு ஒருவர் அறுவடை செய்ய போனா தகராறு பண்ணிட்டு இருக்கிறீங்களே, கண்டது பேசிட்டு குறை சொல்லிட்டு இருக்கிறீங்களே, ஒருமனப்பாட்டின் ஜபம் இல்லையே, உங்க வல்லமையெல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்களே. அன்பானவர்களே, ஒருவன் 1000 பேரை துரத்துவான், 2 பேர் சேர்ந்தா 10,000 பேரை துரத்துவார்கள். அப்படிப்பட்ட ஒரு ஒருமனப்பாட்டின் ஒரு ஆவி நமக்குள் வருவதாக. சீக்கிரத்தில் தேசம் எழுப்புதலை சந்திப்பதாக. கர்த்தருடைய வருகையை பார்ப்பதற்கு முன்பாக எழுப்புதற்குள் பிரவேசிப்போமாக. கர்த்தர் மகிமையான காரியங்களை செய்ய போகிறார். ஒவ்வொருவரும் ஒரு மனதிற்காய் ஜெபிப்போம், ஒருமனப்பட்டுக் கொள்வோம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரோடு கூட இருப்பாராக. ஆமென்.